மாலைத்தூது செய்தியின் எதிரொலியாக சூளகிரி பேருந்து நிலையம் சுத்தம் செய்யப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி பேருந்து நிலையம் கடந்த 2 மாதங்களாக பராமரிப்பின்றி இருந்து வந்தது. இது குறித்து மாலைத்தூது செய்தியில் செய்தி வெளியிடப்பட்டது. இதனை அறிந்த மாவட்ட அதிகாரிகள் உடனடியாக பேருந்து நிலையத்தை சுத்தப்படுத்தி பயணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்க உத்தரவிட்டனர். அதனைத் தொடர்ந்து இன்று சூளகிரி பேருந்து நிலையம் முழுவதும் சுத்தப்படுத்தி குப்பைகள் அகற்றப்பட்டு கிருமி நாசினி தெளிக்கப்பட்டது. மேலும் பொதுமக்கள் மற்றும் பயணிகளுக்கு தேவையான வசதிகள் அனைத்தும் செய்து கொடுக்கப்பட்டது. உடனடியாக இப்பணியினை செய்து கொடுத்த அதிகாரிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் அப்பகுதி பொதுமக்கள் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி ஊராட்சியில் சூளகிரி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் புதிய பேருந்து நிலையம், சின்னார் அங்கன்வாடி மையம், சூளகிரி மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் ஆகிய இடங்களில் சிறப்பு தடுப்பூசி முகாம் நடைபெற்றது. மாநில அளவிலான மகளிர் குத்துச்சண்டை போட்டி பதக்கங்களை வென்று அசத்திய கிரேஸ் குத்துச்சண்டை கிளப் மாணவிகள். சென்னை பெருங்களத்தூரில் மாநில அளவிலான மகளிர் குத்துச்சண்டை போட்டி தமிழ்நாடு அனைத்து விளையாட்டு சங்கத்தால் நடத்தப்பட்டது. இப்போட்டியில் பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த மாணவிகள் பலரும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இதில் திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த கிரேஸ் குத்துச்சண்டை கிளப் மாணவிகள் பதக்கங்களை பெற்று சாதனை படைத்தனர். எம் காவியா தங்கப்பதக்கம், அக்ஷிதா வெள்ளிப்பதக்கம், ரியா வெள்ளிப்பதக்கம், அக்ஷிதா சிறந்த விளையாட்டிற்கான விருதினை பெற்றார். மேலும் இது குறித்து கிரேஸ் குத்துச்சண்டை கிளப் பயிற்சியாளர் திரு ஜான் அவர்கள் தெரிவிக்கையில், தமிழ்நாடு அனைத்து விளையாட்டு சங்கத்தால் நடத்தப்பட்ட இந்த குத்துச்சண்டை போட்டியில் எங்களது கிளப்பை சேர்ந்த மாணவிகள் பதக்கங்களை வென்றிருப்பது மாணவிகள் மற்றும் பெற்றோர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளித்திருப்பதாக தெரிவித்தார்.